ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எல்ஜி 9 kg வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ தான் இந்த மிஷின் வாங்கினோம். இந்த மிஷினை பற்றி இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல இந்த மாதிரி ஒரு ப்ளக் பாயிண்ட் எங்கள் வீட்டில் நாங்கள் மிஷினுக்காகவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆன் பண்ணிக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் இதை ஆன் பண்ணணும். யூஸ் பண்ணி முடித்த உடனே இதை திரும்பியும் இந்த மாதிரி ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா வந்து தண்ணி அந்த மிஷின் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ அங்கே ஆன் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஆன் மோடு இருக்குது. இதை வந்து நம்ம ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்ன மோடு வேணுங்கிறத இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ காட்டன் ப்ளஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி நம்ம மாற்றிக்கணும். அப்படி மாற்றும் போது இது மாறிக்கிட்டே வரும். அதுக்கு நம்ம எவ்வளோ துணி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது டைம் வந்து அதுவே வந்து எடுத்துக்குது. இப்போ நான் இங்கே வந்து காட்டன் ப்ளஸில் இருக்குது. இது நான் காட்டன் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதுவே வந்து ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க 40 டிகிரின்னு. ஏன்னா இது இன்பில்ட் ஹீட்டருங்கிறதுனால 40 டிகிரி ஆல்ரெடி அவங்க செலக்ட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆர்பிஎம் வந்து 1400 இருக்குது. ஆனால் அவ்வளவு தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம வச்சோம்னா துணியெல்லாம் ரொம்ப அப்படியே நூல் நூலாக வர ஆரம்பிக்கும். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி டச் பேனலுங்கிறதுனால இப்படி செலக்ட் பண்ணிக்கிறோம். நான் இப்போ 400 அல்லது 800 இப்படி வச்சுக்கணும். 1000 வேணுனாலும் வச்சுக்கலாம். இதை 40 டிகிரி நமக்கு தேவையில்லை, நிறைய அழுக்கு துணி இல்லை அப்படின்னா நம்ம இதையும் இப்படி டச் பண்ணி குறைச்சிக்கலாம். எவ்வளோ வச்சுக்கலான்னா கோல்டு வாட்டர் வேணுனாலும் கோல்டு வாட்டர் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து எப்போவுமே இந்த ஹாட் வாட்டரில் துவைச்சோன்னா நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். அதனால நம்ம வந்து இப்படி செலக்ட் பண்ணி 20 அல்லது 30 வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அழுக்கு துணி இங்கே இல்லை. ரொம்ப அழுக்காக இருக்குது காலரில் கையில் அப்படின்னா நம்ம வந்து 40 டிகிரி வந்து நம்ம செலக்ட் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு திறந்து காட்டுறேன். இப்போ அதிக துணி இல்லை, கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இப்போது நான் இந்த இதை இப்போ உங்களுக்கு இந்த பவுடரை நான் எப்படி போடுறது அப்படின்னு காட்டுறேன். எங்கே போடணும் அப்படின்னு. இப்போது இந்த இடத்துல போடணும். இதுக்கெல்லாம் வந்து லிக்விடு ஊற்றினா தான் ஈஸியாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா இடத்துலையும். அதுக்காக நான் லிக்விடு வாங்கி இதை ஊற்றிட்டுருக்கேன். நான் துணிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். நான் இப்போ இதில் வந்து 2 ஸ்கூப் தான் ஊற்றுறேன். ஏன்னா ரொம்ப கம்மி துணி தான் உள்ளே இருக்குது. அதனால் நான் வந்து கம்மியாக தான் ஊற்றுறேன். உங்களுக்கு நீங்கள் துணி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். இப்போ டைம் அது காட்டும். எவ்வளோ காட்டுதுன்னு பார்க்கலாம். அது சுற்றுது. தண்ணி எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டைம் காட்டுது. அது 1.25 மணி நேரம் அப்படின்னு காட்டுது. அது இதுக்கப்புறம் இதில் வந்து வைஃபை கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். வைஃபை ஆப்ஷன் இருக்குது. thinqன்னு ஒரு ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதன் மூலம் நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் ஃபோனில் இருந்தே. அதை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இதில் வந்து டிஸ்பிளேயில் கம்மியாக தான் இருக்குது. அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கும். நம்ம வைஃபையை வந்து ஃபோன் மூலம் இதை கனெக்ட் பண்ணி ஆன் ஆஃப் எல்லாம் அதுலேருந்தே நம்ம பண்ணிக்கலாம். அது ரொம்ப நல்ல வசதியாக இருக்குது. அது அந்த மாதிரி இருக்கிறது. மற்றபடி இது வந்து நல்ல பெஸ்ட்டு வாஷ் கொடுக்குது. இதுக்கு வந்து நாங்கள் இன்னும் கவர் வாங்கலை. அதனால் இப்போதைக்கு இந்த துணியை இது மேலே போட்டு வச்சுருக்கேன். கவர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது, இந்த மிஷினுக்கு வந்து ஸ்டாண்டு தேவையில்லை. ஏன்னா 4 பக்கமுமே நல்ல புஷ் கொடுத்து அப்படியே ஆடாமல் இருக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஸ்டாண்டு வச்சோன்னா இது ரொம்ப ஷேக் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த மிஷினுக்கு நாங்கள் ஸ்டாண்டு வாங்கலை. இது வந்து ஷேக்கிங்கே இல்லை, சவுண்டு இல்லை, ரொம்ப நாய்ஸ் இல்லாமல் துவைக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் கொடுக்குது. உள்ளன் பிளாங்கெட்டு, இது காட்டன் பிளாங்கெட்டு எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு வருது. ரொம்ப நல்லா இருக்குது.